வணக்கம், வெல்கம் டு ட்ரீவர் பவுல் வ்ளாக். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாசரப்பள்ளி அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குபேட்டா வெஹிக்கிளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஷோரூம் பார்த்தீங்கன்னா ஒசூரில் இருக்குது. ஸோ நம்ம ஷோரூமுக்கு போயிருந்தோம். ஷோரூமில் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் அங்கேயும் இருக்குது. இருந்தாலும் இங்கே குபேட்டாவில் வந்து 2 விதமான வெஹிக்கிளை வந்து ஒரே இடத்துல டெலிவரி பண்ணுறதுக்கு இந்த தாசரப்பள்ளி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்தால் 2 வெஹிக்கிளையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஷோரூமில் சொன்னாங்க. அதனால் பிரதர் இங்கே வந்திருக்காரு, ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுக்கு டெலிவரி கொடுக்கறதுக்காக 2 வெஹிக்கிளும் காலையில் வந்துருச்சு, டெலிவரி கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இது மினி டிராக்டர், குபேட்டா மினி டிராக்டர் ப்ளஸ் அதிலே பெரிய டிராக்டர், 2 டிராக்டரும் ஒரே இடத்துல பண்ணுறதுனால நம்ம இந்த வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்திருக்கோம். இவங்க ஷோரூம் பார்த்தீங்கன்னா ஒசூரில் இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்கள ஈஸியாக ரீச் பண்ணலாம். ஸோ விவசாயிகளுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ இது. கண்டிப்பாக விவசாயிகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மினி டிராக்டர் எப்படி வாங்குறது, என்ன ப்ரைஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த விதமாக இந்த குபேட்டாவில் ஸோ எப்படி வருது, என்ன மாதிரி ப்ரைஸ்லேருந்து வருது, ஸோ என்ன மாதிரி மாடலெல்லாம் இருக்குது, என்ன மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் இதை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பிரதர் நம்ம கூட இருக்காரு, அவரை நம்ம பார்த்துடலாம். அவர் தான் நம்மளுக்கு இந்த 2 வெஹிக்கிளை பற்றியும் இந்த குபேட்டாவை பற்றி நம்மளுக்கு சொல்ல போகிறாரு. ஸோ கிருஷ்ணகிரியில் நீங்கள் இந்த குபேட்டா வெஹிக்கிள் வாங்கணும்னா, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்கன்னா இந்த குபேட்டா வெஹிக்கிள், இந்த மினி டிராக்டர் ப்ளஸ் பெரிய டிராக்டர் 2மே நீங்கள் வாங்கணுன்னாலும் ஸோ அவங்கள தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் மெயின் டீலர் குபேட்டா அந்த கம்பெனியோட டிராக்டருக்கு. ஸோ இப்போ வாங்க இந்த குபேட்டா மினி டிராக்டரை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பெரிய டிராக்டர், அதிலே பெரிய டிராக்டர் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாய நண்பர்கள் யாராவது ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா ஒசூர் ஏரியாவில் நிறைய பேர் விவசாயிங்க தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மினி டிராக்டரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க பிரதர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். குபேட்டாவோட கிருஷ்ணகிரி டீலர் நீங்கள். ஸோ 2 வெஹிக்கிளை ஒரே இடத்துல டெலிவரி கொடுக்க வந்திருக்கீங்க. ஸோ இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் நம்மளுக்கு அமையாது வீடியோ எடுக்கிறதுக்கு. நம்ம விவசாயிங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ குபேட்டாவோட டீலர் நீங்கள் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க பிரதர். நம்ம ஷோரூம் எங்கே இருக்குது, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அதையும் சொல்லுங்கள் பிரதர். நம்ம எத்தனை வெஹிக்கிள் இது வரைக்கும் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்கோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர். வணக்கம் பிரதர், என் பேர் புவன். நான் வந்துட்டு கருடா என்டர்பிரைசஸ் இங்கே குபோட்டா ஷோரூமில் ஒர்க் பண்ணிருக்கேன். நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா ஒசூர் காந்தி நகரில் இருக்குது. 5 ஸ்டார் HP பங்க் ஆப்போசிட்டில் வரும். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நாங்கள் தான் மெயின் டீலரு. இதுவரையும் கிருஷ்ணகிரியில் நாங்கள் ஒரு 250 வெஹிக்கல்ஸ் வண்டி டெலிவரி கொடுத்துருக்கோம். நம்மள்த இதே பர்டிகுலர்னு இல்லை, எல்லா மாடல்லையும் வண்டிங்க சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது ஈக்குவலாக. ஓகே பிரதர், இப்போ குபேட்டாவில் என்ன மாதிரியான வெஹிக்கிள் இருக்குது பிரதர்? இப்போ மினி டிராக்டர், பெரிய டிராக்டர் 2 இருக்கு இல்லைங்க பிரதர்? ஆமாம். ஸோ அதில் என்னென்ன மாதிரி வெஹிக்கிள்லாம் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம மினி வெஹிக்கிளை பற்றி பார்த்துடலாம். பிரதர் நம்மளது வந்துட்டு 2 வெரைட்டிஸ் வரும். ஒன்று வந்துட்டு பிக் சைஸு, இன்னொன்று வந்துட்டு ஸ்மால் சைஸு. மினி சீரீஸில் பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி வரும். இது MU சீரீஸ் மீன்ஸ் பெரிய சைஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 வெரைட்டிஸ் வரும். ஓகே பிரதர், இப்போ மினி டிராக்டர் 2 டிராக்டர் ஒரே இடத்துல டெலிவரி கொடுக்க வந்திருக்கீங்க. ஸோ இப்போ நம்ம மினி டிராக்டரை பற்றி பார்த்துடலாம் பிரதர். பிரதர் பார்த்துடலாம். இந்த மினி வேரியண்ட்டில் என்ன மாதிரி மாடல்ஸ்லாம் வருது பிரதர், அதை பற்றி சொல்லுங்கள் பிரதர். பிரதர் நம்ம மினி சீரீஸ் பார்த்தீங்கன்னா B சீரீஸ்ன்ட்டு அதுக்கு பேர் வரும். அதில் பார்த்தீங்கன்னா 21, 23, 24, 27 HP வரும். 3 HPs வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு 27 HP. இது வந்துட்டு B சீரீஸ் B27 HP. இதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு 1.25 2 லிட்டர்ஸ் தான் டீசல் சாப்பிடும். கரெக்டாக ஒரு ஹவருக்கு 1 ஏக்கர் நம்ம ப்ளோயிங் பண்ணிக்கலாம். அட்டாச்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 டைனு இது 2 பாட்டம் ப்ளவ், ரொட்டாவேட்ரு, மருந்தடிக்கிற மிஷின் எல்லாமே போட்டுக்கலாம். இது வந்துட்டு 3 piston என்ஜின் வரும். மைலேஜில் வந்துட்டு உங்களுக்கு இந்த வண்டி மாதிரி டாப்பில் எந்த வண்டியும் வரதில்லை. இது வந்துட்டு பியூர்லி ஜப்பான் டெக்னாலஜி. என்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கார் என்ஜின் மாதிரி சின்னஸாக இருக்கும். ஸோ இந்த மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி பிரதர், இந்த என்ஜினோட மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போது விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்குறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அடிக்கடி ஏதோ ப்ராப்ளம் வந்துச்சுன்னா. ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் எப்படி பிரதர், யார் நம்ம பண்ணோம்? இந்தியாவில் இருக்கிறது மொத்தமாக 21 பிராண்ட்ஸ் இருக்குது டிராக்டர்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிற வண்டினா நம்மளுது தான். இப்போ என்ஜின் ஆயில் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1500 rupeesக்குள்ளே முடிஞ்சிடும். இந்த வண்டிக்கு 2 வீலருக்கே அந்த ரேஞ்ச் வரும். என்ஜின் 1500 அந்த ரேஞ்சிலே முடிஞ்சிடும் என்ஜின் ஆயில் சர்வீஸ். ஓகே. ஸோ இது இப்போ ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கும் பிரதர்? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில வெஹிக்கிள்லாம் இப்போ கொஞ்சம் வயசானவங்களாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இது அதனால நம்ம குபோட்டோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா சேம் இப்போ பெரிய வண்டியில் எந்த மாதிரி இருக்குதோ அதே மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே. ஷட்டில் ஷிஃப்ட் கியர் வரும். ஓகே. நெக்ஸ்ட்டு இங்கே மெயின் கியர் வரும்.
அப்புறமா ப்ளவ் வந்துட்டு உங்களுக்கு மேலே கீழே தூக்குறதுக்கான ஆப்ஷன்ஸ் வரும். ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா நம்மள ஸ்பெஷாலிட்டி என்னென்னா சென்சிங் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டோன்னா எங்கேயாவது கல்ல மாட்டிச்சுன்னா எல்லையாவது இது மாட்டிச்சுன்னா அதே ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஓகே. ஸோ இதில் இதில் அட்டாச்மெண்ட்ஸ் என்ன மாதிரி நம்ம 5 கலப்பை இப்போ ரொட்டேட்டர் அந்த மாதிரிலாம் சொன்னீங்களே பிரதர், அதெல்லாம் என்ன மாதிரியெல்லாம் இதில் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம், அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர். நம்மளது வந்துட்டு இப்போது லோக்கலில் யூஸ் பண்ணுறது வந்து 5 கலப்பை யூஸ் பண்ணுவாங்க. 5 கலப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா 2 பாட்டம் ப்ளவுன்னு வரும். ஓகே. அது பெரிய வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் ரிவர்சபிள் வரும். நம்மளுக்கு வந்துட்டு மேனுவல் ஸ்ப்ரிங் ரிவர்சபிள் வரும். ஓகே. ஸ்ப்ரிங் ரிவர்சபிள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ரொட்டாவேட்டர் நீங்கள் இது 4 ஃபீட் ரொட்டாவேட்டர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் இதில். ஓகே. இப்போ இது ப்ரைஸிங் ரேஞ்செல்லாம் என்ன ப்ரைஸிங் ரேஞ்சிலேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகும் பிரதர்? நம்மக்கிட்ட வந்துட்டு 5 lakhsலேருந்து 11 lakhs வரைக்கும் இருக்குது பிரதர். இந்த மினி சீரிஸில் வந்துட்டு ஸ்டார்டிங் 5 lakhsலேருந்து ஸ்டார்ட் ஆகி பெரிய சீரிஸில் எண்ட் ஆகுது வந்துட்டு 11 lakhsக்கு எண்ட் ஆகுது. ஓகே. ஓகே. ஆன் ரோட் பம்பர் இன்சூரன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷனோட எல்லாமே ரிஜிஸ்டர் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. ஓகே. இப்போ நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா பிடிஓவில் வந்துட்டு உங்களுக்கு 2 ஆப்ஷன் வருது. எந்த பிராண்ட்லேயும் வருது இல்லை. 540, 750. ஓகே. அப்புறமா ரேஞ்ச் இது ஷட்டில் ஷிஃப்ட் கியரில் வந்துட்டு உங்களுக்கு ஹை, மீடியம், லோ. ஓகே. ஸோ இதை ஓட்டும்போது நம்ம இப்போ ஒரு சில தோட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கல்லாக இருக்கும், ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேராக இருக்கும். ஸோ அதிலெல்லாம் நம்ம இது ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கும் பிரதர்? அதாவது உங்களுக்கு 4 வீல் டிரைவிங்கிற பர்ஃபார்மன்ஸ் இது வீல் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து குறையாது எங்கேயும். ஓகே. நீங்கள் சேடலையும் ஓட்டலாம், நார்மல் லேண்ட்லேயும் ஓட்டலாம். ஓகே. ஸோ இப்போ இந்த வெஹிக்கிள்லாம் என்ன மாதிரி, இப்போ ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வெஹிக்கிள் நம்மளுக்கு ஓகேவா இருக்குமா? எத்தனை ஏக்கர் வரைக்கும் நம்ம இந்த வெஹிக்கிள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் பிரதர்? உங்களுக்கு 30 ஏக்கர்ஸ் இருந்தால் கூட ஓன் ஃபார்மிங்னா இந்த வெஹிக்கிள் ஓகே பிரதர். ஓகே. ஏன்னா இதுலேயே நீங்கள் மருந்தெல்லாம் அடிச்சுன்னு போகலாம், ஆளுங்க மிச்சம் ஆவாங்க. ஸோ அதிலே நம்ம பின்னாடி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மருந்து அடிக்கிற மிஷின் எல்லாமே பின்னாடி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே. நம்ம குபோட்டாவில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபார்மர்ஸும் ஒரே ஈக்குவலாக இருக்கணுங்கிறதுனால ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸ்டாண்டர்ட்ஸு இப்போ மினி சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக 4 வீல் டிரைவ் வந்துடும், எல்லா ஆப்ஷனும் வந்துடும். அதே பெரிய வண்டிங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 4 வீல் டிரைவ் 2 வீல் டிரைவ் ஆப்ஷன் ஸ்டாண்டர்டாக எல்லாம் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். இப்போ மற்ற பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஹெச்பியில் 3-4 வேரியண்ட் வரும். நம்மளது வந்துட்டு 27 ஹெச்பியா ஒரே வேரியண்ட் தான். பி சீரீஸ் 2741S. நம்ம மினி சீரீஸில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நீ மற்ற பிராண்ட்லலாம் இப்போ ஒரு 3 hours ஓட்டினோன்னா மினி வெஹிக்கல் வந்துட்டு ரெஸ்ட் கூட்டணும், கூலிங் கூட்டணும். நம்ம வண்டியில் வந்துட்டு நீங்கள் 10 hours கண்டினியூஸ் ஓட்டினா கூட கூலிங்க்கு நிப்பாட்டணுங்கிறது தேவையே இல்லை. ஏன்னா இது என்ஜின் வந்துட்டு அந்த டெக்னாலஜியில் பண்ணியிருக்காங்க. வைப்ரேஷன் வராது, ஹீட் வராது அதிகமாக. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்துட்டு MU5501 4 வீல் டிரைவ் மாடலு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்ட்டி, இல்லை 5000 மணி நேரம் வாரண்ட்டியோடு வருது. இதில் பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் சிஸ்டம். இது வந்துட்டு பிவேல் கேர் 4 வீல் டிரைவ் சிஸ்டம். இது 4 வீல் டிரைவ் சிஸ்டம்லேயே பெஸ்ட் 4 வீல் டிரைவ் சிஸ்டம் வந்துட்டு பிவேல் கேர் தான். நீங்கள் வேணுன்னா ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஷட்டில் ஷிஃப்ட் கியர் பாக்ஸோடு வருது, ஆயில் வெட் டிஸ்க் பிரேக் வரும், அப்புறமா பவர் ஸ்டேரிங்கு, இன்னொன்று சிங்க்ரோமெஷ் கியர் பாக்ஸ். சிங்க்ரோமெஷ் கியர் பாக்ஸுங்கிறது வந்துட்டு காரில் மட்டும்தான் வரும், டிராக்டரில் வந்துட்டு ஆப்ஷனலில் தான் கொடுப்பாங்க. இது நம்ம குபோட்டாவில் வந்துட்டு ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த நம்ம பெரிய வண்டியில் பார்த்தீங்கன்னா இது எல்லா பிராண்ட்லேயும் ஸ்டாண்டர்டாக 540 தான் ஆர்பிஎம் கொடுத்துருப்பாங்க. பிடி ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா நம்மளது வந்துட்டு 540 + 750 வரும் ஆர்பிஎம். இங்கே கேர் இருக்குது ஷிஃப்டிங்க்கு. இன்னொரு மாடல் இருக்குது, அது வந்துட்டு என்னென்னா ரிவர்சபிள் பிடிஓ 540 ஃபார்வர்டு 540 ரிவர்ஸ் வரும். அது ஆப்ஷனலில் வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ என்ன மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் இதுவும் யூஸ் பண்ணலாம்? நம்ம சின்ன இப்போ மினி வெஹிக்கிள் பார்த்தோம், அதை விட அட்வான்ஸாக இதில் ஏதாவது ஒர்க் பண்ண முடியுமா, இல்லை அது வாங்கினாலே நம்மளுக்கு ஓகேவா இருக்குமா பிரதர்? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 30 ஏக்கர்ஸ் ஃபார்மிங் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த சின்ன வெஹிக்கிள் போதும். ஓகே. இப்போது ஒரு 100 ஏக்கர்ஸ் அந்த மாதிரி ஃப்ளாட்டாக பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு பெரிய வண்டி தேவைப்படும். ஓகே. இப்போ நீங்கள் அது சொன்னீங்க, அந்த வெஹிக்கிள் வந்து நம்ம 10 hours கண்டினியூஸாக ஓட்டினாலும் இன்ஜின் எந்த ப்ராப்ளமும் வராது, கூலிங் விட தேவையும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஆமாம். ஸோ இந்த வெஹிக்கிள் பர்ஃபார்மன்ஸ் எப்படி, அதை பற்றி சொல்லுங்கள் பிரதர். இப்போ இது வந்துட்டு உங்களுக்கு இதுவும் அதே மாதிரி தான். நீங்கள் 15 hours to 20 hours வரைக்கும் கண்டினியூஸாக ரன் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் வரதில்ல. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு 4 piston 4 cylinder வரும். என்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலி கார் என்ஜின் மாதிரி சின்னஸாக இருக்கும். இதில் வந்துட்டு 4 cylinder வரும், குவாட் பிஸ்டன் டெக்னாலஜி. 2 cylinder வந்துட்டு அட் அ டைம் ஒர்க் ஆகும். அதனால என்ன ஆகுதுன்னா பவர் அதிகமாக பஞ்ச் ஆகும். 26% பேக்கப் டார்க் அதிகமாக இருக்குது நம்ம வண்டியில். ஓகே.
ஸோ இப்போ இன்னும் ஒரு சில விஷயம் கேட்கணுன்னா இப்போ அந்த நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த கைனி எல்லாம் கலப்பாங்க இல்லைங்க பிரதர், நெல் பயிர் நடுறதுக்கெல்லாம். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம இதுலேயே அட்டாச் பண்ணிக்கலாமா? மினி டிராக்டர்லையும் அதை பண்ண முடியுமா பிரதர்? ஜி மினி டிராக்டர்லையும் பண்ணலாம், நம்ம பெரிய வண்டிலையும் பண்ணலாம். நம்ம இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா உங்களுக்கு வந்துட்டு அப்படியே டைரெக்டாக டயர்லேயே ராவாக இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு அந்த கேஜ் வீல் போடணுங்கிற அவசியமே இல்லை. ஓகே, வண்டி அப்படியே டைரெக்டாக இருக்கிட்டு நீங்கள் சேடையில் ஓட்டலாம். ஓகே, அதே மாதிரி தான் சின்ன வண்டியிலையும் ஓட்டலாம், இதுலேயும் ஓட்டலாம். ஓகே, ஓட்டலாம், இதுலேயும் நல்லா கலக்கும். உங்களுக்கு ஃபுல் டைம் சேடாக தான் ஓட்டுறீங்கன்னா எல் சீரிஸ்னு ஒரு வண்டி இருக்குது, அது வந்துட்டு லைட் வெஹிக்கல், சேடைக்குன்னு தனியாக இது பண்ணியிருக்குது, அது வாங்கிக்கலாம். ஓ, இதே குபேட்டாவில் அந்த மாடலும் வரும். அந்த மாடல் சேடைக்குன்னு ஸ்பெஷலாக. ஏன்னா நம்ம இந்தியான்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகி நெல் இதுதான் ஜாஸ்தி இது பண்ணுவாங்க, அதனால அந்த இதுக்குன்னே ஸ்பெஷலாக இது பண்ணியிருக்கோம் வண்டி. அது நம்ம MU சீரீஸில் பார்த்தீங்கன்னா டியூவல் கிளச் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்துட்டு மெயின் கியருக்கு வரும், இன்னொன்று வந்துட்டு PTOக்கு வரும். அது என்ன ஸ்பெஷாலிட்டின்னா உங்களுக்கு கியர் இது கிளச் பிளேட் வந்து சீக்கிரமாக தேய்மானம் ஆகிறதில்ல, லைஃப் நல்லா வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சிக்ரோமேக்ஸ் கியர் பாக்ஸ்னால் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அது வந்துட்டு காரில் தான் வரும். டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் மெஷின் வரும், ஸ்லோ பண்ணி கியர் போட வேண்டியது வரும். நம்ம இது MU சீரீஸில் பார்த்தீங்கன்னா அந்த சிங்க்ரோமேக்ஸ் கியர் பாக்ஸ் இருக்கிறதுனால எந்த ஸ்பீடில் இருந்தாலும் கியர் ஃபாஸ்ட்டாக மாட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னொன்று வண்டி பார்த்தீங்கன்னா சவுண்ட் வந்துட்டு ரொம்ப குறைவாக இருக்குது, வைப்ரேஷன் இருக்காது, ஹீட் இருக்காது. இதில் வந்துட்டு என்ன ஸ்பெஷாலிட்டினா பேலன்சர் ஷாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இது ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹவருக்கு வந்துட்டு 4 லிட்டர் தான் டீசல் சாப்பிடும். அதை நாங்கள் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறோம், வேணுன்னா கேஜ் கூட போட்டு காட்டுறோம், ஃபியூல் கேஜை. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த குபேட்டா மினி டிராக்டரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆக்சுவலாக நம்ம ஷோரூமுக்கு தான் போனோம், ஒசூரில் அவங்க ஷோரூமுக்கு நம்ம போயிருந்தோம். ஸோ அவங்க வந்து இங்கே 2 வெஹிக்கிளும் ஒரு இடத்துல வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ பிரதர் வந்து ஆல்ரெடி இங்கே இருந்தார், ஃபீல்டில் இருந்தார் டெலிவரி பண்ணுறதுக்காக. ஸோ அவர் தான் நம்மளுக்கு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணார். இந்த மினி டிராக்டர் ப்ளஸ் அந்த பெரிய குபேட்டாவில் பெரிய டிராக்டர் ரெண்டுமே எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிரதர்கிட்ட கேட்டுடலாம். பிரதர் இப்போ வாங்கணுன்னா இப்போ ஒரு சில சின்ன விவசாயிங்களாம் இருக்காங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரே டைம் வந்து 5 lakhs அந்த மாதிரி பே பண்ணி வாங்க முடியாது. ஸோ இந்த வாங்குறதுக்கு வேறு என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம், EMI ஆப்ஷன்ஸ், லோன் ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கா பிரதர்? ஜி இப்போ நம்மள பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃபைனான்சியர்ஸ் இருக்காங்க, கோட்டக் மஹேந்திரா, HDFC, சுந்தரம் ஃபைனான்ஸ். ஓகே, எல்லாம் இந்த ஃபைனான்ஸ் கம்பெனிங்கெல்லாம் இருக்காங்க. நம்ம கூட அஃபிஷியலாக சுந்தரம் ஃபைனான்ஸ் டைப் ஆயிருக்காங்க. ஓகே, ஸோ நம்மளுக்கு EMI ஆப்ஷனும் EMI ஆப்ஷன் இருக்குது. ஓகே, இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு 65 பைசா வரும் இன்ட்ரெஸ்ட் அவ்வளோதான் வரும். இன்ட்ரெஸ்ட் அவ்வளோதான், விவசாயங்கிறதுனால அவ்வளோதான் வரும். ஓகே, ஸோ நம்ம இதை கேட்க மறந்துட்டோம். பிரதர் நம்மளுக்கு சொன்னார் இப்போது. ஸோ ஒரு சில பேர் வந்துட்டு ஃபுல் அமௌண்ட் பே பண்ணி வாங்க முடியாது, EMIயில் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க விவசாயிகள். ஸோ அவங்களுக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் எல்லாம் நான் பிரதர் கொடுத்துறேன். அவங்ககிட்ட EMI ஆப்ஷனும் பண்ணி கொடுக்குறாங்க, அதாவது ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. இது விவசாயம் அப்படின்றதுனால 60 பைசா தான் வட்டி. ஸோ வேறு இதிலலாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். 60 பைசாலேருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார் பிரதர். ஸோ அவர் நம்மளுக்கு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணார். இவங்க கொடுத்த வெஹிக்கிளே வந்து இப்போ ஃபீல்டில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோவும் நம்ம பார்த்தலாம், எப்படி ஓட்டிகிட்டு இருக்காங்க, என்ன பர்பஸ்க்காக அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோவும் பார்க்கலாம். இந்த வீடியோ கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். நிறைய விவசாயிகளுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். இந்த வீடியோ தயவு செஞ்சு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஃபீல்டில் ஓடிட்டுருக்கிற அந்த வண்டி, இந்த மினி டிராக்டர் ப்ளஸ் பெரிய டிராக்டர் ரெண்டுமே ஓடிட்டுருக்கு. ஸோ எதுக்காக ஓட்டிகிட்ருக்காங்க அதையும் நம்ம பார்த்துடலாம். மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இப்போ வாங்க ஃபீல்டுக்கு போய் அந்த வெஹிக்கிளை பார்த்துடலாம்.